ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சிக்கன் பிரியாணி குக்கரில் அதுவும் தம் டைப்பில் அதுவும் எப்படி சீக்கிரமாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் 1/2 கிலோ சிக்கனுக்கு 3 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இந்த பாஸ்மதி ரைஸை குறைஞ்சது நீங்கள் 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற விடணும். நல்லா ஃபஸ்ட்டு களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது தக்காளி வெங்காயம். நான் 3 டம்ளர் அரிசிக்கு மீடியம் சைஸில் 5 வெங்காயம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் 4 வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஸோ 4 வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒரு வெங்காயத்தை மட்டும் தக்காளி கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அடுத்தது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 கிலோ சிக்கன் வாஷ் பண்ணது அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்குங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக புதினா, அதுக்கப்புறமா 1 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. ஸோ லிட்டு போட்டு மூடி நல்லா ஃபாஸ்ட்டில் ஒரு விசில் அடிக்கட்டும். ஸோ அந்த விசில் அடிக்கிற வரைக்கும் விட்டுருங்க. விசில் அடிக்கிறதுக்குள்ளே இப்போ நான் அரைக்கிறதுக்காக 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு புதினா. இது 3ஐயும் சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மையம் அரைக்க வேணாம், கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது சிக்கன் வேக வச்சோம்ல, அந்த ப்ரெஷரை எடுத்துருங்க. ப்ரெஷரோடு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த ப்ரெஷரை நீங்கள் எடுத்துகிட்டு அந்த சிக்கனை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் கூட நெய் வேணும்னாலும் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரு ஏலக்காய். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேணாம். அதுக்கப்புறமா நான் இந்த ஸ்டேஜில் நெய் விடுறேன். நீங்கள் ஆரம்பத்தில் விட்டாலும் சரி, இல்லை இந்த ஸ்டேஜ்லேயும் வேணாலும் நெய் விட்டுக்கலாம். தாளிப்பு நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 3 வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு லைட் ப்ரௌன், ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போது நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய பாட்டி இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்திங்கன்னா. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புதினா, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளியும் புதினாவும் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புதினா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த கலவை இந்த குக்கரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தரும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம், இந்த சிக்கனை மட்டும் போட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், அந்த சிக்கனை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாய்த்தூள், அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கன் வேக வைக்கும்போது வேறு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் கிரேவிக்கு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடுங்க. அதாவது நல்லா மூடக்கூடாது, சும்மா மூடணும். ஸ்டீம்லாம் வெளில போகிற அளவுக்கு தான் மூடணும். ஸோ மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடிட்டு அந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதித்து கிரேவி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். நான் இங்கே பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறதுனால 3 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுருக்கேன். வேக வச்ச சிக்கன் தண்ணியை சேர்க்குறேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை இப்போ சேர்த்துக்க போகிறோம். ஸோ நான் இதை பார்த்திங்கன்னா 1 ஹவர் கிட்டக்க நான் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஸோ கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் லிட்டை போட்டு மூடிடுங்க. அதாவது நல்லா மூடக்கூடாது, ஸ்டீம் வெளில போகிற அளவுக்கு இந்த மாதிரி மூடிக்கிங்க. மூடிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வைக்க வேண்டியது தான்.
10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி குறைஞ்சிட்டு ரைஸாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு இங்கே பாருங்கள் கொஞ்சமாக எலுமிச்சைப்பழம், அதை கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ புழிஞ்சதுக்கப்புறமா லிட்டு போட்டு மூடிடுங்க. குக்கர் மூடினதுக்கப்புறமா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ப்ரெஷர் அடிக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஒரு தம் மாதிரி போட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி தம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. ஸோ அந்த ப்ரெஷர் அப்படியே இருக்கட்டும். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ண வேண்டாம். ஸோ ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் பிரியாணி நல்லா குச்சாக தம் போட்டு எடுத்தாங்க. ஸோ நார்மலாக தம் போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக பண்ணிடலாம். குக்கரில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தம் பிரியாணி ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ இப்போ சுவையான சிக்கன் பிரியாணி குக்கர் ஸ்டைலில் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.